உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, 2 வரமிளகாய், பூண்டு, புளி, சீரகம், குறுமிளகு, 2 தக்காளி, வேக வச்சுருந்த கொள்ளு ஒரு கைப்பிடி அளவு போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு வடை சட்டியில் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்த கொள்ளை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொள்ளு வேக வச்சுருந்த தண்ணி இருந்தாலும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா கொதி வரணுங்க. நல்லா கொதித்து வரும்போது தேங்காய் எண்ணெயில் கண்டிப்பாக இதில் தாளிப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி கடுகு, 2 வரமிளகாய், தேவையான அளவு கருவேப்பிலை நல்லா வதக்கி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கோங்க. உங்களுக்கு சுவையான கொள்ளு ரசம் ரெடி.